என்னுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்னுடைய வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லாம் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க? ஒரு கொஞ்ச நாளாகவே புயலினோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால எல்லா பகுதிகளிலையுமே பார்த்திங்கன்னா நல்ல மழை இருந்துட்டு தான் இருக்குது இல்லைங்களா? ஸோ நம்மளுடைய வீடியோவில் இன்றைக்கி நான் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெய்னி சீசனில் பூக்கும் தாவரங்களுக்கு எந்த மாதிரியான ஃபர்டிலைசர் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய செடிகளில் அழகாக பூக்கள் கொண்டுட்டு வர முடியும் அப்படின்றதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா மற்ற சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம லிக்விடாக ப்ரிப்பேர் பண்ணி செடிகளுக்கு கொடுப்போம் இல்லைங்களா? பட் இந்த ரெய்னி சீசனில் நம்ம லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுத்தாலுமே அது செடிகளுக்கு அந்தளவுக்கு கிடைக்காது. ஏன்னா அது அந்த ட்ரைனேஜ் ஹோல் வழியாகவே சீக்கிரமாக வெளியே வந்துடும் இல்லைங்களா? ஏன்னா மழை கண்டினியூஸாக பேஞ்சிட்டே இருக்குது. ஸோ இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் பவுடர் ஃபர்டிலைசர் மாதிரி நம்ம செடிகளுக்கு கொடுக்கும் பொழுது ஒரு நல்ல ரிசல்ட் நம்ம பிளான்ட்டில் இருக்கும். அதுவும் எந்தவித ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்து வரும். ஸோ அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு ஃபர்டிலைசர் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பவுடர் ஃபர்டிலைசர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் 3 பொருள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். நம்ம முட்டை யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தூக்கி எறியக்கூடிய முட்டையினுடைய ஓடு, இது நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது முன்னையிலேருந்து நான் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பனானா பீல் இது நான் ஆல்ரெடி காய வச்சு வச்சுருக்கிறது தான். ஸோ இது நான் பவுடர் ஃபார்ம்லேயே கொஞ்சம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காஃபி கிரவுண்ட்ஸ் அது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்துலேயுமே நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து அதில் சேர்த்திக்கலாம். பவுடராக இருக்கிறதுனால நான் இதை அப்படியே எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பீல் நீங்கள் காய வச்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா 3 வாழைப்பழ தோல் காய்ச்சது நீங்கள் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி 3 முட்டை ஓடு எடுத்துக்கோங்க. இதில் போடும்போது நல்லா க்ரஷ் பண்ணி விட்டு போட்டுருங்க. இதுலேயே காஃபி கிரவுண்ட்ஸ் நான் சேர்த்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இப்போ இது நல்ல பவுடர் ஃபார்மில் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு பவுடர் ஃபார்மில் ஆனால் நமக்கு போதும். அவ்வளோதான், ஃபர்டிலைசர் ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஹோம்மேடு NPK ஒரு ரிச் ஃபர்டிலைசரை நமக்கு கிடச்சிருக்கு. பனானா பீலில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது, பாஸ்பரஸும் இருக்குது. காஃபி கிரவுண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நைட்ரஜன் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. தென் இன்னொரு பொருள் நம்ம எடுத்துருக்கிறது முட்டை ஓடு, கால்சியம் சத்துக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ இது 3மே செடிகளுக்கு அதிகம் தேவையில்லைங்களா? ஸோ நம்ம இதை கொடுக்கும் பொழுது செடிகள் எந்தவித ஒரு நோய் தாக்குதல்களும் இல்லாமல் நல்லா செழித்து வளரும். இது நீங்கள் செடிகளை சுற்றி ரூட் பகுதியை கொடுக்க வேண்டாம். நீங்கள் சுற்றி இருக்க பகுதியை போட்டு விட்டிங்கனாவே போதுமானதாக இருக்கும். ஒவ்வொரு செடிக்குமே அந்த செடியினுடைய சைஸை பொறுத்து நீங்கள் கொடுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுற்றி கொடுக்கலாம். அப்படி இல்லை ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கொடுக்கலாம். இதை செடி எப்படி சுற்றி கொடுக்கணும்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ இந்த ஃபர்டிலைசர் ஒன்று நம்ம ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணலாம் செடிகளுக்கு. 15 days ஒன்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே போதுமானதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆப்ஷன்ஸ் இந்த இருக்குது ரெய்னி சீசனில். இது பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் கம்போஸ்ட் நான் வீட்லேயே மேக் பண்ணது. இது கவ் டங்க் தான். இது உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். மண்புழு உரம் வெர்மி கம்போஸ்ட் எடுத்திருக்கேன். ஸோ இது 3மே ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. இப்போ இது 1 கப் எடுக்கிறீங்க அப்படின்னா இது 1 கப், அப்புறம் இது 1 கப், 3 ஒவ்வொரு கப் நம்ம இப்போ எடுத்துக்கலாம். நான் ஒவ்வொரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிறேன் 3யும். இதோட நான் எப்சம் சால்ட் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்திக்கிறேன். எப்சம் சால்ட் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. ஸோ இதுலேயே 3யும் நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்டிலைசர் ரெடி ஆகிடுச்சு. இதுவுமே நீங்கள் 15 days ஒன்ஸ் கொடுக்கலாம். ஒரு நல்ல ரிசல்ட் உங்கள் செடிகளில் இருக்கும். எப்சம் சால்ட்டில் மெக்னீஷியம் சல்ஃபேட் இருக்கிறதுனால நம்மளுடைய செடிகள் நல்ல கலர்ஃபுல்லாக நல்ல பெரிய பெரிய ப்ளூம்ஸாகவே பூக்கும். ஸோ இந்த ஃபர்டிலைசர் ஒரு ரிச்சான ஃபர்டிலைசர் தான்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஃபெர்டிலைசர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஏபி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ காஸ்ட் தான். பட் இது வந்து ஆர்கானிக் கிடையாது, இன்ஆர்கானிக் தான். இது வந்து நீங்கள் மருந்து கடையிலலாம் இந்த பூச்சி மருந்தெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து நீங்கள் கேட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ ஒரு கிலோவே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 15 ரூபா சம்திங் அந்த மாதிரி தான் வருது. இது வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து இது ஒரு சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி இருக்குது இல்லைங்களா, இதை வந்து ஒரு 4-5 வந்து ஒரு செடிக்கு வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். அப்படி இல்லைன்னா 15 days ஒன்ஸ் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் செடிகளுக்கு கொடுத்தீங்கன்னாவே போதுமானதாக இருக்கும். இதனுடைய ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ வந்து நான் இனிமேல் வரப்போகிற வீடியோக்குள்ளே நான் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ 3 விதமான ஃபர்டிலைசர் வந்து பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெய்னி சீசனுக்கு வந்து இது 3மே சூப்பராக ஒர்க் ஆகும். இதெல்லாம் எனக்கு வந்து பண்ணுறதுக்கு டைமே இல்லை, நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பட் என்னுடைய கார்டனிங், என்னுடைய ரோஸ் பிளான்ட்ஸையும் நான் வந்து கேர் பண்ண வேண்டியதாக இருக்குது. நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, சிம்பிளாக நம்ம வந்து இந்த மாதிரி நர்சரியிலே வந்து ரோஸ் மிக்ஸ் அப்படின்னே விற்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 250 கிராம் பேக்கெட் தான். ரேட் வந்து 55ன்னு கொடுத்துருக்காங்க. பட் 50க்கு தான் நான் வந்து வாங்கினேன். இதிலே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, என்னென்னலாம் இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய சாயிலுடைய ஸ்ட்ரக்சரே வந்து இம்ப்ரூவ் பண்ணிவிடும். பட் அதுக்கப்புறம் ரூட் வந்து நல்லா டெவலப் ஆகி வரதுக்கான நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ், அதுக்கப்புறம் நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. 50 கிராம், அதாவது 5 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்து பிளான்ட் சுற்றி கொடுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி உங்களுடைய செடிகளுக்கு வந்து கொடுக்கலாம். ஒரு நல்ல ரிசல்ட் வந்து இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் இந்த 2 ஃபர்டிலைசரும் வந்து எப்படி செடிகளை சுற்றி கொடுக்குறதுன்னு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த செடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா க்ரோத்தே இல்லாமல் அப்படியே ஸ்டன் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஃபர்டிலைசர் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்பொழுது பார்த்திங்கன்னா செடிகளை வந்து புதுசாக நல்ல தளிர்கள் வந்து அழகாக எடுத்திருக்கு. எல்லாமே பாருங்கள், எல்லாம் மழை பெஞ்சு எல்லாம் பூவே வந்து அப்படியே சரிஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. சிலதெல்லாம் வந்துட்டு இப்போ தான் வந்திருக்கு, புது தளிர்களும் வந்து அழகாக எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் நல்ல மழை வந்து பேஞ்சிருக்கு. ஸோ இதில் வந்து கொஞ்சமாக ஓரமாக நீங்கள் வந்து நல்லா இப்படி எடுத்து விட்டுருங்க மண்ணை. இப்படி செடிகளை வந்து சுற்றி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொடுத்திங்கனாவே போதுமானதாக இருக்கும். இது ஏன்னா காஃபி கிரவுண்ட்ஸும் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, நம்ம நிறையவும் வந்து கொடுக்கக்கூடாது, அந்த ரூட் வந்து பாதிக்கப்பட்டுரும். ஸோ இந்த அளவுக்கு கொடுத்திங்கனாவே போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் தண்ணி வந்து கொடுக்க தேவையில்லை சடனாக. இல்லை மழை வரதுக்கு சான்சஸ் இல்லை அப்படின்னா இந்த ஃபர்டிலைசரை கொடுத்துட்டு கொஞ்சம் வந்து தண்ணி கொடுத்துக்கோங்க. நீங்கள் கவுடங்கும் வந்துட்டு இதே மாதிரி தான் 3 அந்த கம்போஸ்ட்டுமே நம்ம கலந்து போட்டோம் இல்லைங்களா, எப்சம் சால்ட்டு, வீமி கம்போஸ்ட்டு, கிச்சன் கம்போஸ்ட், கவுடங், இந்த 4மே கலந்தது வந்துட்டு இதே மாதிரியே நீங்கள் வந்து கொஞ்சம் மண்ணை எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஃபர்டிலைசரை கொடுத்துட்டு தண்ணி வந்து கொடுக்கணுன்னு அவசியம் இருந்தால் கொடுங்க, இல்லை மழை பெய்ய போகுது அப்படின்னா நீங்கள் விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா குட்டியை லைக் கொடுங்க. யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்ன டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. உங்களுடைய ஏதாவது சொல்லணும் அப்படின்னாலும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.